What's your name? Priyanka. Meghalaya-வ. Hi. Hi. Kuchu only Hindi bola. அடுத்த வாட்டர் ஃபால்ஸுக்கான பயணம் ரெடி ஆகிவிட்டது. கேட்டெல்லாம் போட்டு லாக் பண்ணி வச்சிருக்காங்க. இது வழியாக தான் போக போகிறோம். பேர் வந்துட்டு டிக்கெட். ஓகேங்களா, நம்ம ஒரு மாற்று உலகம் ஒன்று யோசிச்சு வச்சிருப்போம்ல, இந்த மாதிரி ஒரு உலகம் இருந்தால் செமையாக இருக்கும்டான்னு. அந்த மாதிரி உலகம் தாங்க மேகாலயா. பெண்கள் தான் வந்துட்டு சுப்பீரியரா. நம்ம வீட்டிலாம் தொடப்பம் இருக்கும்ல, அந்த தொடப்பத்தோட செடி இதுதான். இங்கே ஆமாம், வயசாகிறதுக்கு முன்னாடியே சீக்கிரமாக வந்து ட்ரெக்கிங்லாம் பண்ணுறீங்க. என்னடா இது ஃபாரஸ்ட்டு. அதனால ஃபாஸ்ட்டாக இறங்கிடாதீங்க, உங்களுக்கு கிராம்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. எந்த இடத்துக்கு வந்துட்டு வந்துடுமா அப்படியே குடிக்கலாம் போல, அந்த மாதிரி இருக்குது தண்ணி. ஐயோ ஆனால் சல்லி பைசாக்கு பிரோஜனம் இல்லை. யாருமே வந்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. எப்போ இந்த வியூவை பார்க்கறதுக்காகவே வந்துட்டு பல வருஷம் தவ கிடக்கலாம் போல் இருக்குது. என்னடா வியூ இது, நல்லா இருக்கும்னு நினச்சிருக்கேன். ஆனால் இவ்வளோ நல்லா இருக்கும்னு நான் நினச்சி பார்க்கலாம். மக்களே, நம்ம வந்து வாட்டர் ஃபாலை ரீச் ஆகிட்டோம். வாட்டர் ஃபாலை காட்ட பாருங்க. கைஸ், நம்ம வந்துட்டு டே 2ல் இருக்கிறோம். நம்ம கூட வந்துட்டு ஸ்ட்ரேஞ்சர் ட்ரிப்பில் மாட்டின ஒரு ஆள் இருக்காங்க. What's your name? பிரியங்கா இருக்காங்க. ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, காலங்காலத்தில் எழுந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போக போகிறோம். ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் நல்லா சாப்பிட்டுட்டு ஜாலியாக ஊர் சுற்றிட்டு இன்றைக்கி வந்து ரிவர் கேனியோனிங் இல்லை வந்து ரிவர் ட்ரெக்கிங் இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே போவோம். ஓகேவா, போவோமா? ரெஸ்டாரண்ட் பாருங்கள் மக்களே, செம்ம விண்டேஜாக இருக்குது. உள்ளே போகும்போது மேகாலயாவில் ஹலோ ஹாய். எல்லோரும் மக்கள்லாம் உட்காந்துட்டாங்க சாப்பிட. பாருங்க, ப்ரோ இருக்காரு. ஹலோ. ஸோ உட்காந்து அருமையாக சாப்பிட போகிறோம். ரெஸ்டாரண்ட் பாருங்கள் எவ்வளோ விண்டேஜாக இருக்குது, சூப்பராக. ஹோட்டல்ஸ்லாம் வச்சுருக்காங்க அவங்க ஊருக்கு. ஒரு நார்மல் ஒரு வீட்டில் இருக்கிற செட்டப் மாதிரி தான் இருக்குது, சின்ன வீடு மாதிரி. நல்லா இருக்குது ரெஸ்டாரண்ட் பார்க்குறதுக்கு. உட்காந்துட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு கிளம்புறோம். சரியா? ஹாய் மக்களே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம டீலாம் போட்டுட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ வந்து அடுத்த டெஸ்டினேஷனுக்கு தயாராகிடும். குதுக்கி ऐसे करोगी मैं कुछ ओनली हिंदी बोला. लॉलीपॉप. Now we will put lollipop. We will dance on lollipop. Hey, I saw something so much. அடுத்த வாட்டர் ஃபால்ஸுக்கான பயணம் ரெடி ஆகிவிட்டது. பாருங்கள், வாட்டர் ப்ரூஃப் பேக். இதை வந்து பிலிப்பைன்ஸ்லேயே வாங்கிட்டேன் நான். எதுக்காக இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸ்லாம் வந்ததுன்னா உங்கள் மொபைலில் எடுத்து இது உள்ளே போட்டிங்கன்னா சுத்தமாக நனைவே கிடையாது, அற்புதமாக இருக்கும். இது எங்கேயாச்சும் நம்ம ஊர்லேயே கிடைக்கும். நீங்கள் அமேசானில் பார்த்து வாட்டர் போட்டுருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், வெல்கம் டு நோh Kawang Waterfall. இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இப்போது இந்த வாட்டர் ஃபாலுக்கு அப்படியே ஏறி போகிறோம். ஃபுல்லாக ஜங்கலாக இருப்போம். வாட் த ஃபக் ப்ரோ, ஐ ஷுட் ஹவ் வேர் மை ஷூஸ் ப்ரோ. வெயிட், பக்காவா ரெடி ஆகிட்டு இது பாருங்கள், ஷூஸ் கீஸ்லாம் மாட்டிக்கிட்டு அருமையாக வந்து நடக்க போகிறோம். இது வந்துட்டு ரொம்ப ஒரு தருமையான ஒரு காடு. இங்கே பாருங்கள், கேட்டெல்லாம் போட்டு லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இது வழியாக தான் போக போகிறோம். பார்த்து பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸு, இந்த கிறிஸ்டோபர் நோலன் படம் ஒன்று வந்திருக்கு, இன்டர்ஸ்டெல்லர். அதில் இது மாதிரி தானே ஒரே கார்ன்ஃபீல்ட்ஸாக இருக்கும். நடுவில் வண்டி ஓட்டிகிட்டு போவானே, அந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. கார்ன்ஃபீல்ட்ஸ்குள்ளே நடந்து போகிற மாதிரி. என்னென்ன வரப்போகுதுன்னு தெரில. பாம்பு, தேள், பல்லி, வைல்டு அனிமல்ஸு எதுவும் நல்லா இருக்கலாம். ஆனால் செம்ம க்ரீனரியாக இருக்குது. மேகாலயா எப்போ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்னா, மழை பெஞ்சிட்டு நிற்கும் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் ஒரு அமைதி இருக்கும், க்ரீனரியாக இருக்கும். ஃபுல்லாக பார்க்குறதுக்கு எல்லாமே பச்சை பச்சையாக இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். மழை ரொம்ப வந்தாலும் பிரச்சனை, வரவே இல்லைனாலும் பிரச்சனை தான் இங்கே. ஸோ அதனால் லைட்டாக மழை வரும்போது வந்துடுங்க. நான் கரெக்டாக வந்துட்டு ஜூன் டைமில் வந்திருக்கேன். ஸோ இட்ஸ் பெட்டர் டு கம் ஆன் ஜூன். இப்போ நல்ல கிளைமேட்டு. நான் சீக்கிரம் போட்டேன்னா வீடியோ சீக்கிரமாக வந்துருங்க. நான் பாருங்கள், பார்த்தா அப்பா என்னங்க இப்படி இருக்குது. கீழே போனால் கண்டிப்பாக மழை வர சொல்லிட்டாரு. அதனால் ரெயின் கோட் எடுத்துக்க சொல்லிட்டாரு. என்னால் கொஞ்சம் தூரம் நடக்கிறதுக்கு மூச்சு தள்ளுதுங்க. எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வயசு இருக்கோ அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறீங்க. ஏன் தெரியுமா, வயசாகிட்ட பிறகு சில இடம்லாம் உங்களால் நடக்கவே முடியாது. கால் முட்டி போயிடும், உடம்பு வலிக்கும், முதுகு வலிக்கும். அதனால் இருக்கும்போது இதெல்லாம் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா வந்துடுங்க. ஏன்னா நம்ம லெஜரான ட்ரிப்ஸ்லாம் ஃப்யூச்சரில் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோரிங்கான ட்ரிப் பண்ணுங்கள். வாழ்க்கை வாழ்கிறதுக்கு எக்ஸ்ப்ளோரிங் பண்ணுறதுக்கு தானே. कितना टाइम लगेगा इसमें? Approximate 1 hour going and 120 minutes while coming back it will take. It depends on your how much energy you have. Okay. Only the last part will be hard, but the rest will be like this. Okay. So guys, his name is Big Cat. டிக்கெட் ஒரு பேர் வந்துட்டு டிக்கெட். ஓகேங்களா, இட்ஸ் நாட் அ டிக்கெட், DACKET அப்படின்னா என்ன அர்த்தம்னா,
வி கேரி அப்படின்னு அர்த்தமா. இவரை வந்து சின்ன வயசில் வந்துட்டு கேரி பண்ணிக்கிட்டே கூப்பிட்டு போனாங்க. அதனால டிக்கெட்னு சொல்லிட்டு இவர் பேரை வச்சுட்டாங்க. இன்னொருத்தர் இருக்காரு, டிக்கர்னு இருக்காரு. அது வந்துட்டு வாட் இஸ் தட் மீன்? டிக்கர் வி கேர் நாங்கள் வந்துட்டு உங்களுக்காக வந்துட்டு கேர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக வி கேர் டிக்கர் அப்படின்னு வாங்கலாம். இது வந்துட்டு மேகாலயாவோட மொழி. மேகாலயாவில் வாட் லாங்குவேஜ் இஸ் திஸ் ப்ரோ? ஜெயந்தியான ஒரு மொழி இருக்குது. அந்த மொழியோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் இவர் கொடுத்துட்ருக்காரு. இவர் வந்து இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்தவர். மேகாலயாவில் எல்லாமே தெரியும், டாப் டு பாட்டம் மேகாலயாவில். இவர் தான் நம்மளோட கைடு. ஹாய் சொல்லுங்க ப்ரோ. ஹாய். He is Dicket, very nice person. Are you married? No, not yet. Okay. How do you marry in Meghalaya? Like you propose a girl or like how it is? Yes. I have to propose a girl. Oh, okay. You can propose alone or like you need to go with your family? No. Here there's no married. Okay. There's no arranged marriage. Only love marriage. Is it so? Nice. So your parents also okay in it? Yes. It's how it works. Yes. You need to find a girl at what age? Like how they raise you? Depend on how. You can find your girl in 18 years also. Before also we can find. But some before 18 we used to having our lover like not to tell anyone. Before 18. After 18 it's okay. After some everyone time agree. Everyone agree, right? No issues. It depends on the girls, on the boys, which boy you okay. falling in love. We have caste systems here also. No, right? There's no caste system, like all are equal. But tribal people's difference, like they have like this kind of tribes like that. Here in Meghalaya all are ST only. ST means same kind of tribe. यहाँ पे कौन सी लैंग्वेज बोलते हैं? जे से कोई क्या नाम है? Jaintia. So it's okay like you get a girl from Meghalaya, but if you get a girl from Mizoram, it's a trouble, right? Yes. Mean it's not trouble. Mean some or family they won't like. Yeah, it's like mostly. intercaste. Yeah, I get it. பாத்தீங்களா ப்ரோ, என்னன்னா இவங்க மேகாலயாவிலே இருக்காங்க. மேகாலயாவில் இருக்க பொண்ணுங்களே இவங்க கல்யாணம் பண்ணிக்கலாம் பேசி. அவங்க வீட்லேயே அலோவ் பண்ணுறாங்க. அரேஞ்ச் மேரேஜ்ன்ற கான்செப்டே கிடையாது. இங்கே கல்யாணம் பண்ணிக்கலாமா. ஆனால் பக்கத்துலேயே மிசோரம், நாகாலாந்து, அருணாச்சல் பிரதேஷ் இதெல்லாம் இருக்குல்ல, இங்கெல்லாம் போய் பொண்ணை கூட்டு வந்தீங்கன்னா பிரச்சனை ஆகும். நம்ம ஊரில் இப்படி ஜாதி விட்டு ஜாதி, மதம் விட்டு மதம் இதெல்லாம் பண்ண வந்தால் இழிச்சிருவாங்க. அதே மாதிரி இங்கே ஐயோ நாக்கு தள்ளுது மேடம், ஒன்றுமே முடியல, பயங்கர ஸ்டீப்பாக இருக்குயா. If we boys married the other case is okay. But or girls, it will be problem. Okay. Same applies for all the world situations. Because here we take our mother last name. Not from father. Is it so? Yes. Yeah, he told already. So woman is the one who is a superior here in all the families. They take over the control. Yes. Bro. பெண்கள் இருக்கீங்களா? If I get married also, I will go to her house. I will stay. Or பாத்தீங்களா? Or I will make one house to stay only me with her. Separately, yes. Not with your family for sure. No. Our family only the last daughter will take care of their parents. Last daughter will take care. மக்களே, ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் நம்ம ஒரு மாற்று உலகம் ஒன்று யோசிச்சு வச்சுருப்போம்ல, இந்த மாதிரி ஒரு உலகம் இருந்தால் செமையாக இருக்கும். நான் அந்த மாதிரி உலகம் தாங்க மேகாலயா. அங்கே பாருங்கள், பெண்கள் தான் வந்துட்டு சுப்பீரியராக. பெண்கள் தான் வந்து அப்பா அம்மாவை பார்த்துக்கணுமா கடைசி வரைக்கும். ஆண்கள் பார்க்கவே தேவையில்லை. ஆண்களுக்குலாம் உள்ள வரப்பிரசாதம்டா. அப்புறம் என்னென்னா கல்யாணம் ஆச்சுன்னா நீ பெண்கள் வீட்டுக்கு தான் போய் வாழணுமா. பெண் வந்து ஆண்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்களா, மறு வீட்டு மாதிரி. இல்லைனா செப்பரேட்டாக போயிடணும் அப்படின்றாங்க. இன்னொன்று கேளுங்க, முக்கியமாக வீட்டில் பையன் தான் பார்த்துக்கணும்ல, நம்பலாம். பொண்ணு தான் பார்த்துக்கணுமா, கடைசி பொண்ணு தான் கடைசி வரைக்கும். அண்ட் இஃப் யூ கோ டு யுவர் ஒய்ஃப்ஸ் ஃபேமிலி, தே வில் டேக் கேர் ஆஃப் ஆல் த ஃபுட் அண்ட் தென் residence and all, right? Yes. You don't need to spend money. You just have to spend with your wife and then together. Okay, that's nice. So what about her here? Like you'll get rich girls because of that, or how is it work? It depends. Because in some people they find that rich family. Okay. Some people they rich because of his walking. Okay. What happens if someone from other cities like Delhi or Udaipur comes and get in love with a girl in Meghalaya? Will their family allow? Their family first they won't agree. Okay. They won't allow. But they have to struggle. But they have to struggle. But here women have the superior power, right? They can struggle, right? Yes. They have the right to freedom of talk. Yes. Yeah. ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் மேகாலயாக்கு மைக்ரேஷன் ஆகிடுங்களா, அதுதான்டா நமக்கு நல்லது. சீக்கிரமாக வந்துடுங்க. But now it seems if she married the other state, right? The other like they are married. She's married from the other person from city like Delhi. Okay. So her ST will be closed. So she has to go for the city. No.
ST, that scheduled tribe, right? Because we people in Meghalaya all are ST, scheduled tribe. Okay, okay. So that scheduled tribe she won't get anymore. So maybe she'll get that scheduled case, that SC. Oh, okay, okay, okay. But if they agree that they can also come and live with your family, right? With the woman family. Depend on that. Whether there are cases that they let the woman to go and live with the husband family? Yes, yes, that also is happen. Okay, It okay. depend on two Families, families. But the rule is like that. If you marry the last daughter, so you'll have to stay along with her and Oh, be with her family. oh, okay, okay, So okay. if it is first, second child, No issues. so no issues. You can build your own house, stay along together. Oh, nice, nice. In Meghalaya or Yes, Bangladesh? yes, Meghalaya, Meghalaya. Is it in Bangladesh also the same thing? No, no, Bangladesh, I think arranged marriage will be. Yeah, yeah, yeah. Same like India, all the ports. Other place, I think only in Meghalaya, I think it's happened like that. Yeah, yeah, yeah. It's nice to know. And also some part of Garo also, I think some people they doing that arranged marriage. Maybe some only, Okay. but mostly love marriage only. Oh, okay. Mostly all the Meghalaya. Nice, If nice. you don't find your lover, then you'll stay single. Ah. Is it so? So Yes, there is one of my, there is no point in parents finding a woman for a guy, huh? I mean, they just try, but they won't go and meet directly. Okay, okay, okay. They just try to. One of your friend is to there meet, like this? Let's say you just try to meet her son and someone daughter. Oh, Someone daughter with some another relation, son. something like that. They Oh. just try. I mean, if it's work, Okay, okay, but okay. they won't say directly. Is there any cases like that in Meghalaya? Like Something like this, like you would never get a girl in her lifetime. One of my uncle who already passed away. He didn't marry. Oh, because of this? Yes. I don't know what is happening. Okay, okay. But before also, I heard that he used to having a relationship with Okay. one of our villagers. Okay, okay. But I don't know what is happening. Actually, I found something like your faces are like similar to Myanmar, Thailand faces. That's, because of the borders, or how is it? Like, did you get migrated or something like Meghalaya that? people mostly there's what they are what that Cambodia or something. Cambodia, Laos. They are saying that we are coming from that tribe. Oh, Cambodia. Meghalaya people. Oh, okay, okay. Khmer, no? I don't know what. Because in Cambodia there is a Khmer peoples. Khmer They peoples. say only. we are coming from that Cambodia. Have you crossed any borders from here? Been to any international countries nearby like Myanmar or Bhutan? Only Bangladesh. Bangladesh, How do you like it? Is it good? It's normal. Okay. But do you find similarity in your place with Bangladesh? Food or with the people, In culture? Bangladesh I went because there are some Khasi people who still staying there in Bangladesh. Oh, okay. So one of my brother-in-law, his mother, they still staying there. Okay. So I went along with him to his Okay. mother family because he used to stay with my sister. Oh, nice. Nice. So only one time I went. ஓகே இதை பார்த்தீங்களே நம்ம வீட்டிலாம் தொடப்பம் இருக்கும்ல அந்த தொடப்பத்தோட செடி இதுதான் இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு தொடப்பம் செடி தான் இது ப்ரோ வி ஹேவ் எனி அதர் பிளேசஸ் லைக் வி கேன் ஃபைண்ட் த தொடப்பம் That is not this time is not the season. ஓகே இட்ஸ் நாட் த சீசன் பட் இது இஸ் த தொடப்பம் இங்கே பாருங்க இதில் தான் தொடப்பம் செய்கிறாங்க போல எடுத்து பிஞ்சு செஞ்சு ப்ரூம் ஸ்டிக்காக இதுதான் நமக்கு வருது வீட்டில் அதோட மரத்தை பாருங்கள் இதான் அந்த மரம் அருமையாக இருக்குல்ல மரம் ஓகே So this is not the season. No. So you will get this and then make the broomstick. When we'll pluck, we'll dry, then we'll remove that dust, something, that grain. Oh, okay. We'll remove it, then it'll become a broom. ஹலோ மக்களே நம்ம நடந்து வந்துட்டோம் ஓரளவுக்கு பாருங்க நம்ம தோழிகள்லாம் இங்கே இருக்கிறாங்க நம்ம இப்போ அந்த ஒரு தடுப்பு பாதை ஒன்று போட்டிருக்காங்க அந்த தடுப்பு பாதையை தாண்டி உள்ளே பூந்து போயிட்டுருக்கோம் ஆல்மோஸ்ட் லைக் 50% கவர் பண்ணியிருப்போம் நினைக்கிறேன் ஹெவி காஸ்ட் 50%. 50% வந்தாச்சு அடுத்து உள்ளே போயிட்டு வாட்டர் ஃபால்ஸை பார்ப்போம் இன்னும் சத்தம் வரல வாட்டர் ஃபால்ஸு கிட்ட போக தான் சத்தம் வரும்னு நினைக்கிறேன் போய் பார்ப்போம் இப்போயே வேர்த்து குட்ட ஆரம்பிச்சிச்சு வயசாகிறதுக்கு முன்னாடியே சீக்கிரமாக ட்ரெக்கிங்லாம் பண்ணுறீங்க எல்லாம் மூச்சு தள்ளி சேர்த்துருவீங்க போல் இந்த ஃபாரஸ்ட் எப்படி இருக்குது தெரியுமா இங்கே பாருங்கடா ஐயோ என்னடா இது ஃபாரஸ்ட்டு அடர்ந்த காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது ஆக்சுவலாக எவ்வளோ சொன்னாலுமே அது பத்தாது கைஸ் லைக் ஏன்னா ஃபாரஸ்ட்டோட ஃபீலிங்கை அது கிட்ட அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி நடந்து அதில் பாடுபட்டு மூச்சு வாங்கி அதெல்லாம் பண்ணால் தான் உங்களுக்கு புரியும் நார்மலாக நான் உனக்கு வீடியோவில் சொன்னாலும் அது புரியாது தயவு செஞ்சு எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியுமே அது சூப்பராக இருக்குது இந்த இடம் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு போகிற பார்த்து அமைதியாக இருக்குது
பாதையை வந்து 75% பாதையை வந்துட்டோம். இங்கே பாருங்கள், வாட்டர் ஃபால்ஸ் இங்கேருந்து ஆரம்பிக்குது. இப்படியே இறங்கி போயிட்டு பெரிய வாட்டர் ஃபால்ஸில் கலக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அந்த பெரிய வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் போக போகிறோம். இப்போ நம்ம அருமையாக இருக்குது இது பார்க்குறதுக்கு. நம்ம வந்து இந்த ஜங்கிள் புக்கு படம்லாம் பார்த்துருப்போம்ல, ஜங்கிள் புக்கு, லயன் கிங், இதெல்லாம் அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு நடந்து போகிற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸ்டெப்ஸ் மட்டும் பார்த்து வைக்கணும் மக்களே, இல்லைனா வலிக்கிடும். நீங்கள் வந்து ட்ரெக்கிங் பண்ணும்போது எப்போயுமே ஸ்டெப்ஸ் எப்படி வைக்கணும்னா, ஒரு ஸ்டெப் நல்லா அழுத்தி பார்த்துட்டு நல்லா இருக்கா வழுக்கலையா அப்படின்னு பார்த்துட்டு தான் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும். ட்ரெக்கிங்கில் எப்போயுமே அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கீழே இறங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபாஸ்ட்டாக இறங்கிடாதீங்க. உங்களுக்கு கிராம்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. கிராம்ஸ் வந்துச்சுன்னா அதுக்கப்புறமா உங்களால் வந்துட்டு மேலே ஏற முடியாது கிராம்ஸ்னால. ப்ரோ நமக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ. போயிட்டு இது பண்ணுற வேண்டியதான். போயிட்டு இப்போ நம்ம வந்து அடுத்த ட்ரெக்கிங்கில் போயிட்டு இறங்க போகிறோம். இறங்கி ஏறுற மாதிரி இருக்குது ட்ரெக்கிங்கு. ரொம்ப இங்கே இறங்குறோம், மறுபடியும் ஏறுறோம் அந்த மாதிரி இருக்குது. ஏறி மறுபடியும் இறங்க போகிறோம்னு நினைக்கிறேன். இறங்கி வாட்டர் ஃபால்ஸை பார்ப்போம். மக்களே, நம்ம வந்துட்டு வாட்டர் ஃபால் ரீச் ஆகிட்டோம். அங்கே பாருங்கடா, போகலாமா? சூப்பராக இருக்குது வாட்டர் ஃபால் பார்க்குறதுக்கு. எப்போ அங்கே பாருங்கள் மக்களே, எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஃப்ளோ தண்ணி சமசதியாக இருக்குது. வாட்டர் ஃபால்லாம் பார்க்கறதே வந்துட்டு வாழ்க்கையில் ஒரு அருமையாக இருக்கும் மக்களே. சூப்பரான ஃபீலிங்காக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கிட்ட போயிட்டு நம்ம லைட்டாக நினைச்சிட்டு வருவோம். மக்களே நீங்கள் பாருங்கள், வந்தாச்சு வாட்டர் ஃபாலுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கேருந்து வரும்போதே போய் சாரெல்லாம் அடிச்சுட்டு இருக்கு பயங்கரமாக. அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். சூப்பராக இருக்குது மக்களே. இங்கேருந்து ஸ்லோ ஆகிட்டு வாட்ரு அப்படியே ஃபுல்லாக கீழே போகுது. அங்கே பாருங்கள், கீழே பாருங்கள் வியூவை. ஸ்டெப்பால் செதறிடுவடா அந்த மாதிரி இருக்குது. சூப்பரான ஏரியா. அங்கே பாருங்கள், கிட்ட போவோம் நம்ம. எந்த இடத்துக்கு வந்துடும் தெரியுமா? உங்களுக்காக வாட்டர் ஃபால் கிட்டே இருந்து இங்கே பாருங்கள், தண்ணி எவ்வளோ அழகாக வந்து சூப்பராக அப்படியே குடிக்கலாம் போல அந்த மாதிரி இருக்குது தண்ணி. அவ்வளோ வந்து க்ளீனாக இருக்குது. பேலன்ஸு சூப்பராக வருது. ஆனால் கீழே ஃப்ளோ ஆகிறதுனால குடிக்கணும். அந்த இடத்துல வச்சு நம்ம அப்படி குடிக்கலாம். ஆனால் இன்னும் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கர பல்லம் இருக்குது பயங்கரமாக. அதெல்லாம் வந்து அவள் தான் இந்த சைடில் ஸ்லிப் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. அப்படியே வலிக்கினே போக வேண்டியது தான். நீங்கள் வந்து கீழே வந்து ஃபுல் ட்ராப் டவுன் தான். நீ வேறு எதுவுமே இல்லை. அதனால் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். நான் வந்துட்டு உங்களுக்காக வந்துட்டு ரொம்ப ரிஸ்க் எடுத்து இருக்கிறேன். ஓகேவா? ஓகே பார்த்துக்கிங்களா? ஓகே, நான் அது சரி போகிறேன். பாய். வாழ்க்கையில் வந்து ஒரு இந்த மாதிரி மான்சூன் வெக்கேஷன் வந்துட்டு பார்க்கணும் மக்கள். எந்த ஊரில் வேணாலும் போகலாம். நீங்கள் இந்த மழை காலத்தில் வாட்டர் ஃபால்ஸ்லாம் வந்து பார்க்கறதுக்கு ஒரு தனி சுகம். நம்ம இப்போ வாட்டர் ஃபால்ஸ் பார்க்க போகிறோம். போகலாமா? அடுத்து வந்து பாருங்கள், பேம்பூ ட்ரெக்கிங் போகலாம். பேம்பூவில் வந்து இறங்கி கீழே போகணும் போல். எல்லாமே கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்குது. நீங்களாம் வந்து இந்த ட்ரெக் எடுக்கணும்னா வந்துட்டு ப்ரிப்பேர்டாக இருங்க. இந்த மாதிரி ஹார்ட்ஷிப்ஸ் இருக்கும். இது வந்து ஈஸி டு மாடரேட் தான். ஹையெல்லாம் ஒன்றும் டஃப்பாக இருக்கும். கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது. ஏன்னா பார்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அதனால் மாடரேட் தான் இது போடுவாங்க. நல்லா இருக்குது. இங்கே இறங்கி போகிறோம். போகலாமா? பேக்வர்டில் போனால் ஈஸின்றாங்க. பெடல் அடிச்சுட்டு போகிற மாதிரி அப்படியே போவோம். நமக்கு எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். காசுக்காக தான் ட்ரெக்கிங் வீடியோவே போராட்டமாக இருக்குது மக்களே. மக்கள்லாம் வந்து இறங்கி வந்துட்டுருக்காங்க. கீழே இறங்கி போவோம். ஓ ஓ ஓ ஓ யாருமே கத்த மாட்டாங்க. நம்ம மட்டும் தான் கத்திட்டு வரோம். Forgot where is my glasses. ஐயோ எப்படி ஆஹா, காட்டு வழியே ஒரு பயணம் அருமையாக இருக்கிறது பார்க்குறதுக்கு. இந்த பாருங்களேன் எப்படி இருக்கு டெப்த்து. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல. அதையும் தாண்டி புனிதமானது புனிதமானது புனிதமானது. சப்ஸ்கிரைபர் வந்துட்டு வீடியோ எடுத்து போடணுன்றாங்க. அவங்க எடுத்து போட்டு விட்ருவோம். Review about the YouTube channel. 52-year-old granny. Very bad review. ஓகே ஹேட்டர்ஸ் வந்துட்டாங்க. ஹேட்டர்ஸ் வந்தால் தான் சேனல் வந்து நல்லா ஹிட் ஆகும். ஹேட்டர்ஸ் வரட்டும். பட்ட பசேல்னு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். கொஞ்சம் பேர் இறங்கிட்டாங்க, கொஞ்சம் பேர் இன்னும் இறங்கிட்டு இருக்காங்க. நம்ம மிடில் இருக்கிறோம், இறங்கின்னு இருக்கிறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்து. இதெல்லாம் உங்களால் வந்துட்டு ட்ரெக்கிங் பண்ண முடியுமா பார்த்துக்கோங்க. வீடியோலேயே பண்ண முடியும்னா வந்து பண்ணுங்கள். இல்லைனா வந்துட்டு ரிஸ்க் எடுக்காதீங்க.
கொஞ்சம் வெளியே வந்துட்டு இல்லை வந்துட்டு கொஞ்சம் தூரம் வந்துட்டு பார்த்துட்டு போயிடுங்க ஓகேங்களா. அதுவும் மான்சூனில் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா மழையும் நீங்கள் சமாளிக்கணும், ட்ரெக்கிங்கோட கஷ்டத்தையும் சமாளிக்கணும். என்ன ஒரு நல்ல விஷயம்னா யூல் பி கெட் ஹைட்ரேட்டட். மழை வரும், இந்த மாதிரி தண்ணி ஃப்ளோ வந்துட்டே இருக்கும். இதில் போய் தண்ணி குடிச்சிக்கலாம். இவங்க சொன்னாங்க வரும்போது கீழெல்லாம் எதுவும் தண்ணிலாம் இருக்காது, மாதிரி ஃப்ளோ வாட்டர் வரும், அதில் வேணால் நீங்கள் தண்ணி குடிச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ நம்ம இந்த ஃப்ளோ வாட்டரில் தண்ணி குடிக்க போகிறோம். ஓகே வில் டூ. வாட் ஒய் ஆர் யூ லாஃபிங்? Tell review about my vlogging. I'm very much inspired by you. Okay. Thank you. Thank you. ரிவ்யூ வந்துருச்சு. டெடிக்கேட்டடாக இருக்குமா, ஆனால் சல்லி பைசாக்கு ப்ரோஜனம் இல்லை. யாருமே வந்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. தயவு செஞ்சு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடாதீங்க மக்களே. போராடிட்டு இருக்கேன் உங்களுக்காக. காடு மழை அதெல்லாம் பார்க்காம வந்து vlog பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இதெல்லாம் தாண்டி வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிடுறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரிவ்யூ சொல்லுங்க பாஸ். சூப்பராக இருக்குது தண்ணி. ஐயோ, அப்படி ஸ்ட்ரெயிட்டாக மழை தண்ணியை வந்து குடிக்கிற மாதிரி இருக்கு. ஐயோ அப்புறம் சூப்பர் சூப்பர். அபாய ஒளி எழுப்புற மாதிரி இருக்கு. எப்போ இந்த வியூவை பார்க்கறதுக்காகவே வந்து பல வருஷம் தவ கிடக்கலாம் போல் இருக்குது. என்னடா வியூ இது, ஜங்கிள் மே ஹங்கிள். அது மாதிரி ஜங்கிள்குள்ளே இவ்வளோ பெரிய ஒரு வாட்டர் ஃபால்ஸை மறைச்சி வச்சுருக்காங்க. இது தெரியாமல் இருக்குது பாடம். வாங்க வாங்க உள்ளே போயிட்டு இறங்குவோம். எங்கே வந்துருக்க தெரியுமா? அங்கே பாருங்க. எவ்வளோ என்னடா இது, தீவரா அச்சார சசஞ்சசாரா ரிச்சரா தர சஞ்சீரா. எப்படி இருக்குங்க வாட்டர் ஃபால்? பாகுபலியில் வர மாதிரி இருக்குது. அந்த வாட்டர் ஃபாலை விட அதில் போகிற பாத்து இருக்கு, அந்த பாத்து தான் மக்களே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. செமையாக வழுக்குது. கொஞ்ச நேரம் எடுத்து vlogging உள்ளே வச்சுட்டேன். சரி எடுக்க வேணானே. சரி நீங்கள் கட்ட மாதிரி இருக்கிறதுனால வந்து எடுத்துருக்கேன். ஐயோ இங்கே மாதிரி எதுவும் குடிக்க இல்லையே, குடிச்சுட்டு தான் போகணுமா? சர்க்கஸ் விளையாடுவோம் நம்ம, சர்க்கஸ் விளையாடுவோம். வாட்டர் ஃபாலை பார்ப்போம் நம்ம, வாட்டர் ஃபாலை பார்ப்போம். இதோட இது இப்படி இருக்கு. பாருங்க மக்களே, ரிவர்ஸ் வாட்டர் ஃபால்ஸ் இருக்கா. உள்ள மேலே அப்படியே ஏறுது, காற்றுலேயே வந்து அடிச்சுட்டு போகுது. அருமையாக இருக்கு மக்களே. என் வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு சினாரியஸை நான் கேப்சர் பண்ணதே இல்லை. நான் மேகாலயா இதுக்கு நல்லா இருக்கும்னு நினச்சிருக்கேன், ஆனால் இவ்வளோ நல்லா இருக்கும்னு நான் நினச்சி பார்க்கலாம். எப்போ எப்படி இருக்கு பாருங்களேன். ஐயோ இவ்வளோ பாருங்க மக்களே. வாவ், ஸோ அமேசிங். பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை. அது மாதிரி 18 படி ஏறி தான் போய் நம்ம வந்துட்டு சுவாமியை பார்க்க முடியும்ல. அது மாதிரி இந்த படியில் இறங்கி வந்தால் தான் இப்போ ஏற்பட்ட ஒரு வாட்டர் ஃபால்ஸை பார்க்க முடியும். வாட்டர் ஃபால்ஸை எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. சப்ஜீரோ வந்துட்டார் திடீர்னு. எடுத்துங்களா மோட்டர் கம்பெனி சப்ஜீரோ கேப்லாம் போட்டு நறுக்குன்னு இருக்காரு. சாரிங்க, அவங்க வந்து ட்ரைபல் பீப்புள் மேகாலயாவில் இப்படி தான் இருப்பாங்க அவங்களோட ட்ரெஸ்ஸிங்கு. இருந்தாலும் சரி ஓகே, சும்மா சப்ஜீரோன்னு சொல்கிறேன். அது நல்ல இது தான். ரீச் ஆகிட்டோம். வாட்டர் ஃபாலை காட்ட பாருங்க, அங்கே பாருங்க. வாழ்க்கையிலேயே இது மாதிரி ஒரு வாட்டர் ஃபால்ஸ் கண்டில்ல வாழ்க்கையிலேயே. இப்போ பாருங்க பின்னாடி பாருங்க முன்னாடி நம்ம வந்துட்டு ஒரு வியூ பாயிண்ட் லொக்கேஷன் ரீச் ஆகிட்டோம். அந்த லொக்கேஷன் ரீச் ஆகிட்டு சன்செட் பார்க்கலாம் சொல்லிட்டு வந்திருந்தோம். பார்த்தா எப்படி இருக்குது தெரியுமா? இங்கே பாருங்க, ஃபுல்லாக பனிமூட்டமாக இருக்குது. அப்படி ஹெவனில் இருக்கிற மாதிரி இருக்குது ஃபுல்லாக. ப்ரோ வியூ பாயிண்ட் கிதரே திஸ் வே? வியூ பாயிண்ட் பட் இஸ் விசிபிள் நதிங். ஓ வியூ பாயிண்ட் இந்த சைடு தானா? ஆனால் விசிபிள் ஆகலை, எல்லாமே க்ளோஸ் தான். இது வந்து ஆக்சுவலாக வந்துட்டு மேகாலயா வந்து ஸ்காட்லாண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அது ஏன் நான் யோசிச்சு வச்சுருந்தேன். என்னடா இது வரும்போது நான் யோசிச்சேன், என்ன ஊட்டி கொடைக்கானல் மட்டும் இருக்குது, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஊட்டி கொடைக்கானல் மாதிரி தான் என்னன்னா மெடோஸ் நிறையா இருக்குது. நம்ம வந்துட்டு மலை மேலே ட்ரெக் பண்ணி ஏறி போயிட்டு ஒரு வியூ பார்த்தா அங்கே வந்து பனிமூட்டமாக இருக்கும்ல, அது மாதிரி இடம்லாம் வந்துட்டு இங்கே நார்மலாக ரோட்லேயே இருக்குது. மெடோஸில் இங்கே பார்த்தீங்கன்னா மெடோஸ் இருக்குது, சுற்றி பாருங்க எவ்வளோ ஒரு பனிமூட்டம், செமையான ஒரு வியூ மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இது மாதிரிலாம் நான் எந்த ஊர்லேயுமே பார்த்ததில்லை. லைக் இமாச்சல் அது மாதிரிலாம் போனால் ஸ்னோவே வந்துடும், இந்த மாதிரி பனிமூட்டமாக இருக்காது. இது பார்த்தீங்கன்னா பனிமூட்டமாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு அழகாக. மக்கள்லாம் வேறு வந்துட்டு புதுசாக இருக்காங்க நார்த் ஈஸ்ட்டில் வந்துட்டு. சரி நான் வில் கம் பேக் அண்ட் தென் கெட் இட். யா தேங்க்யூ. ஸோ சாய்க்கெலாம் விற்கிறாங்க எல்லாமே. பார்த்தா எப்படி இருக்கு பாரு லொக்கேஷனு. அழகாக வந்துட்டு ஒரு பாட்டு போட்டு அருமையாக சில் பண்ணிகிட்ருக்காங்க மக்கள். உள்ளே போய் பார்ப்போம். நம்ம முதல்ல விட்றாங்களான்னு தெரியல, எல்லாம் லாக்டு க்ளோஸ்டு அப்படி சொல்லிட்டாங்க. இது பாருங்க நடந்து போகிறதே நான் வந்துட்டு ஒரு பனிமூட்டத்துக்குள்ளே தான் நடந்து போயின்னு இருக்கேன். அப்படியே அது சூப்பராக இருக்குது. இந்த இடம் பாருங்களேன், சூப்பராக இருக்குது அழகாக பார்க்குறதுக்கு. அப்படியே சைடில் ஃபுல்லாக கடை போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே மக்கள்லாம் வந்துட்டு டீ எல்லாமே விற்கிறாங்க. அந்த இடத்துல அப்படியே போனீங்கன்னா வியூ பாயிண்ட் இருக்குது போல். சோளம்லாம் விற்கிறாங்க. நம்ம ஊரில் வந்துட்டு ஹில் ஸ்டேஷனில் விற்பாங்களே அதே மாதிரி தான் சோளம்லாம் விற்கிறாங்க. நல்லா இருக்குது. வீடுலாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. எல்லா வீடுமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக கொஞ்சம் பாதி விட்டால் மாதிரி இது மாதிரி தான் வச்சுருக்காங்க. மேலே கம்பிலாம் வச்சு கட்டிகிட்ருக்காங்களா கரண்ட்லி, இல்லை கட்டுறதுக்காக விட்டாங்களா அப்படின்றதெல்லாம் தெரியல. சூப்பராக இருக்காண்ணா. சிப்ரோ பார்க் லைட்லம் கேன்யான் வியூ பாயிண்ட் 7 AM to 5 PM. மணி வந்துட்டு இப்போது 6:20 ஆகுது. இருந்தாலும் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. சரி ஓகே, 5 மணிக்கு கிராஸ் ஆனாலும் பரவாயில்ல, மக்கள் போய் பார்க்கட்டும் சொல்லிட்டு. என்ன ஒரு அருமையான ஒரு டூரிசம் வேர்ல்டாக இருக்குது இது. நம்ம ஊரில் 5 மணிக்குனா 4:45 வந்துட்டு க்ளோஸ் பண்ணுவாங்க. ஐயோ என்ன ப்ரோ இது இப்படி இருக்குது, ஒரே பனிமூட்டமாக இருக்குது. அந்த மாதிரி சுற்றி பனிமூட்டமாக இருக்குதா. வேர் இஸ் த பாத் அது மாதிரி இருக்குது. சி ஃபுல்லாக சுற்றி பனிமூட்டம், சூப்பராக இருக்குது இடம். தனிமையிலேயே வந்துட்டு ஒரு ஸ்விங்ஸ் இருக்குது. பேய் படத்தெல்லாம் காட்டுவாங்களே, பேய் வந்து உட்காருமே, அது மாதிரி வந்துட்டு இருக்குது. சூப்பராக இருக்கேவா. எப்படி இருக்கு பாருங்களேன். வா, இது மாதிரி ஒரு வியூலாம் பார்க்குறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். நான் வந்து ஷூ போட்டு போயிருந்தேன் வாட்டர் ஃபாலில், ஷூ ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. சரி ஓகே மாற்றுக்கு கிராக்ஸ் போடலான்னு போட்டால் வலிக்கிட்டு இருக்கு மக்களே. இதான் வியூ பாயிண்ட். அங்கே பாருங்கள், டு நாட் கிராஸ் ஃபென்ஸு. ஆனால் வியூ பாயிண்ட் பக்கத்தில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல சுத்தமாக, ஒரு துளி கூட தெரியல. சுத்தமாக ஃபுல்லாக வந்து மூடி கிடக்கு. எப்படி இருக்கு பாருங்கள் ஃபுல்லாக மூட்டம் தான், பனி மூட்டமாக இருக்குது. செம ரொமான்டிக்காக இருக்குது ஆக்சுவலி ஆ இடம். ஸோ ரொமான்டிக். டான்ஸ் ப்ரோ டான்ஸ். Hey, everyone put torch now, it will be good. मत करो, कुत्ते भौंकते ना, डिट्टो ऐसा लग रहा है, प्लीज मत करो कुत्ते।